Hey guys, welcome back to my channel Connect with Gayu. இன்னைக்கு குழந்தைகளுக்கான ஒரு ஹோம் ரெமெடி டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா வொர்க் அவுட் ஆகும். சோ இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தறலாம். கல்லுப்பு, ஓமம், பூண்டு, கொஞ்சம் அரிசி, மஞ்சள், கற்பூரம் இருக்குங்க. ஸோ நான் வந்து எண்ணெய் காய்ச்சிருக்குன்னு ஒரு கரண்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த கரண்டியில் நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா நம்ம பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல, இது கூட பூண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அரிசி, கல்லுப்பு இதெல்லாம் வந்து போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஓமம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் வந்து கண்டிப்பாக குழந்தைங்கன்னு இருந்தால் கண்டிப்பாக ஓமம் இருக்கணுங்க. ஏன்னா வயிறு வலி வந்தால் கூட நம்ம சடன்லி வந்து தண்ணி கூட சுடு தண்ணி காய்ச்சி ஓமம் போட்டு காய்ச்சி குடிச்சா கூட அவங்களுக்கு வந்து சரியாயிடும். இது கூட மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இது கூட கற்பூரவள்ளி தலை வந்து ஆட் பண்ணலை. எங்கிட்ட அந்த டைமில் கிடைக்கல, ஸோ அதனால் ஆட் பண்ணல. நீங்கள் கண்டிப்பாக கற்பூரவள்ளி தலை இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கற்பூரவள்ளி தலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களும் வந்து கற்பூரம் வீட்டில் இருந்த கற்பூரம் இருந்தால் கற்பூரம் வந்து நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்ம சடன்லி இது செய்யும்போது நம்மக்கிட்ட இல்லாத பொருளை தேடுறதை விட இருக்கிறத வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நல்லா எல்லாம் காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா ஆவி பறக்குது பாருங்கள். ஸோ இந்த சூட்லேயே அப்படியே கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்லேயே அப்படியே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தேய்க்கணும். ஸோ எங்கள் அம்மா தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிக்கணுங்க. நல்லா அந்த சூட்டோடு தேய்ச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா வெதுவெதுப்பாக நல்லாயிருக்கும். ஸோ நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிருக்குதோ இல்லை அவங்க வந்து சடன்லி பார்த்திங்கன்னா தூங்காமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வாயை திறந்து சொல்லவும் தெரியாது. அது என்ன வயிறு வலியா என்ன தலைவலியா என்னன்னே சொல்ல தெரியாது. நாங்கள் வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரி செஞ்சு அவனை தூங்க வைப்போம். நல்லா டீப் ஸ்லீப்புக்கு போயிடுவாங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்குவான். நீங்கள் நல்லா அந்த சூட்டோடையே வந்து ஒரு பார்ட்ஸுக்கும் நல்லா உச்சந்தலையில் நல்லா அமுத்தி தேய்ச்சி விடுங்க. அப்புறம் 2 அக்கிள் பகுதி, அப்புறம் வயிறு, பின்னாடி, கால் எல்லாத்துலேயும் தேய்ச்சி விடுங்க. ஸோ அந்த கண் புருவம் இருக்கும் இல்லையா, அங்கே அம்மா வந்து அப்படி தான் இப்போ வந்து தேய்ச்சிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இப்படி தான் தேய்ப்போம். ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு 7-8 மாதம் இருக்கும். அப்போ வந்து அழுதுகிட்டே இருந்தான். நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியல. அவன் எதுக்காக அழுகிறான், ஏன் என்னாச்சு, வயிறு வலியா தலைவலியா இல்லை பசிக்குதா இல்லை அவனுக்கு உடம்பு ஏதாவது செய்தா என்னன்னே தெரியல எங்களுக்கு. ஸோ அம்மா தான் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து செஞ்சாங்க. ஸோ அப்போ இருந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா அது போட்ட இந்த ஆயிலெல்லாம் நம்ம ரெடி பண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் நல்லா தூங்குனான். சரின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு 2-3 டைம்ஸ் அவன் பண்ணினான். ஸோ நாங்கள் இதவே தான் ஃபாலோ பண்ணோம். ஸோ அதே மாதிரியே தான் அவன் வந்து நல்லா தூங்கிடுவான். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அந்த தலையெல்லாம் வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். அவங்களால வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம உடனே மெடிசனுக்கு போகாமல் நம்ம சின்ன இந்த ஹோம் ரெமடிஸ் பண்ணாவே போதுங்க. அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து சரியாயிடும். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம இதில் வந்து துளசி போடுவாங்க, கற்பூரவள்ளி தலை போடுவாங்க, அப்புறம் வெத்தலை போடுவாங்க. நமக்கு ஒரு நைட் டைமில் ஒரு டைமில் 1 o'clockலாம் வந்து அவங்க தூங்காமல் அழுகிறாங்க, தலைவலி, சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த டைமில் நமக்கு துளசி, கற்பூரவள்ளியோ அல்லது வெத்தலையோ கிடைக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வீட்டில் டக்குன்னு இது எல்லா பொருளுமே வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும் வீட்டில். ஸோ இதை வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக தூங்குவாங்க. 100% வந்து நான் கேரண்டியாக சொல்லுவேன். ஸோ நாங்கள் ட்ரை பண்ணி அவனுக்கு இப்போ வரைக்கும் 3 வருஷம், அவனுக்கு 3 years நடந்துகிட்ருக்கு. ஸோ அவனுக்கு ஒரு 7-8 மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ 3 வருஷம் வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணுறோம். அவனுக்கு சளின்னு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா உடனே இந்த மாதிரி ஆயிலெல்லாம் காய்ச்சி நல்லா உடம்புலெல்லாம் அப்ளை பண்ணி நல்லா அவனுக்கு கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும். அந்த ஆயில் உடம்புல படும்போது வெதுவெதுப்பாக இருக்கும். ஸோ நான் அப்ளை பண்ணி நல்லா தொட்டிலில் போட்டு தூங்க வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அவன் நல்லா தூங்குவான். எனக்கு வந்து கற்பூரவள்ளி தலை கிடைக்கல, அதனால தான் நான் கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கற்பூரவள்ளி தலை கிடைச்சிது அப்படின்னா அது கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இந்த ஆயில் வந்து காய்ச்சி வச்சுக்கோங்க. ஒரு டைம் நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றி காய்ச்சிட்டிங்கன்னாவே போதும். உங்களுக்கு 3 daysக்கு வரும். அப்பப்போ சூடு பண்ணி மட்டும் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். கண்டினியூஸாக ஒரு 3 days அல்லது ஒரு 2-3 daysக்கு நீங்கள் கண்டினியூஸாக தேய்ச்சிங்கன்னா அந்த சளியெல்லாம் வந்து நல்லா கெட்டி ஆகிடும். ஸோ அவங்களும் வந்து நல்லா ரிலீஃப் ஆகிடுவாங்க. நல்ல பாதத்தில் பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும், நல்ல பாதத்தில் அந்த விரலில் எல்லாத்துலேயும் அம்மா வந்து அந்த பாயிண்ட்டாக பிடிச்சி நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அவனுக்கு நல்லா மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். அப்படியே போய் நல்லா அசந்து தூங்கிடுவான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.